This video sponsored by Genreviews. இப்போ நம்ம வேதாஸ் vlogல இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இந்தியன் ஏர்ஃபோர்ஸோடைய 92 ஆனிவர்சரியை மெரினா பீச்சில் செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அது ஏர் ஷோ ஒன்று வச்சுருந்தாங்க. அதில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பீப்புள்ஸ் அதில் கலந்துக்கிட்டாங்க. இப்போ அதுதான் நம்ம அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வீடியோவாக அது ஷோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் அவங்க என்னென்ன ஃப்ளைட்லாம் இருக்குது, அதோடைய இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக ஷோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒவ்வொரு தமிழ் பேரெல்லாம் வச்சு ரொம்ப நல்லா இருந்தது. பாண்டியா, சோழா அந்த மாதிரி ஒவ்வொரு தமிழ் பேரெல்லாம் வச்சு, பழங்கால சங்க காலத்து தமிழ் பேரெல்லாம் வச்சு அதுக்கு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த எல்லோ கலர் ஃப்ளைட்டு தான் ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாரில் யூஸ் பண்ண ஃப்ளைட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. அதோடைய சவுண்டு, அது நம்ம பக்கத்தில் வந்துட்டு போகிற இதெல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. லட்சக்கணக்கான மக்கள் இருந்தாங்க. கொஞ்சம் வெயில் அதிகமாக இருந்தனால எல்லோரும் கொடை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது நம்ம பக்கத்தில் வரும்போது அதோட சவுண்டு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் ஹெலிகாப்டர் ஷோஸ்லாம் நடந்தது. அதில் எப்படி ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டில் கடத்தி வச்சுருக்கிறவங்கள போய் காப்பாற்றி கூப்பிட்டு வருவாங்க அப்படிங்கிற இது மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஹெலிகாப்டரில் எப்படி இறங்கி அவங்க போவாங்க அப்படிங்கிற இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஹெலிகாப்டர் ஷோஸ்லாம் நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு 13 to 15 lakhs பீப்புள்ஸ் அரேஞ்ச் ஆகியிருந்தாங்க. பேராக்ளைட்டிங் எல்லாம் நடந்தது. அது வானத்துலேருந்து வரும்போது ரொம்ப நல்லா இருந்தது. இந்தியா ஃப்ளாகோட கலரில் வந்தாங்க. ரஃபேல் போர் விமானமெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஃப்ளைட்டுக்கு எப்படி அவங்க ஃபியூயல் போடுவாங்க அப்படிங்கிற இதெல்லாம் இருந்தது. அப்புறம் இந்தியா ஃப்ளாகோட கலரில் ஆரஞ்சு ஒயிட்டு க்ரீன் அப்படிங்கிற கலரில் ஷோ பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அவங்களோட இந்தியன் ஏர்ஃபோர்ஸோடைய ஒவ்வொரு ஃப்ளைட்டு எல்லாமே அதோடைய இதெல்லாம் ஷோ பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இதுதான் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம். இதெல்லாம் ரஃபேல் போர் விமானம் எப்படி குண்டு போடும் அப்படிங்கிறதெல்லாம் காமிச்சிருந்தாங்க.